தம்பியோட அப்பாவை பார்த்தப்ப நாங்க விவசாயிங்கன்னு சொன்னோம். ஒத்த பைசா கேட்கல, எனக்கு ஒரு படி நெல்லு கொடுக்க போதும்னு சொன்னார். அது அவரோட பெருந்தன்மை. நம்ம விவசாயிங்க ஒரு படி நெல் என்ன விளையிறதுல வருஷம் ஒரு பங்கே கொடுத்துருவோம். தம்பி, உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க எல்லாம் இன்னைக்கே மெட்ராஸ் கிளம்புறத உங்க ஆளுங்க சொன்னாங்க. போறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிக்கங்க. எப்பா அந்த ஆளே கேட்கறான், டப்புன்னு பொண்ணை கேட்டு போ. கேட்டா தருவார். போ போ சொல்றதுக்கு போ. வந்து கேட்பாருங்க. ஊர் பெரியவங்களுக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அடிதடி சண்டைங்கிற விஷயம் எங்கள் அப்பா பண்ணும்போதும் சரி, என் அண்ணனுங்க பண்ணும்போதும் சரி, என்றைக்குமே நான் விரும்பினதில்லை. ஆனால் இப்போ யோசித்து பார்க்கும்போது கத்தி மரத்தை வெட்டுறது தான் தப்பு, முள்ளை வெட்டுறது தப்பு இல்லைன்னு தோணும்.